வணக்கம். லண்டன் சுரேஷ் தமிழ் யூடியூப் ஊடாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாங்கள் இன்று வந்திருக்கும் இடம் இங்கு ரிச்மன்வர்த் வாட்ஃபர்டில் இருக்கும் குதிரை பண்ணை. இது ஃப்ரீ என்ட்ரி, நீங்கள் எப்போவும் வரலாம். அதில் கார் பார்க் எல்லாம் இருக்குது. ஜங்ஷன் M25 70லேருந்து ஒரு 2 minutes. குதிரைகள் கூடுதலாகிறதும் சிறுவர்கள் வந்தார்கள் என்றால் இதை ரசிப்பார்கள். இப்போது கொஞ்சம் குதிரைகள் எல்லாம் தூர நிற்கின்றது. இது ஒரு கிராமப்புறமாக இருக்கின்றது. இது ஒரு ஃபார்ம் வைத்து செய்கிறார்கள். இது அந்த ஃபார்மின் பேர் கிடக்கு கேட்பிக் ஃபார்ம். இது எங்களுடைய ஊர் பாதைகள் மாதிரி இங்கால இருக்கும். இங்கே நீங்கள் இந்த குதிரைகளை பார்த்து குதிரைகளுக்கு கூப்பிட்டு புல் சாப்பாடு கொடுக்கலாம். கிட்ட வருவார்கள். பார்த்து கொண்டு இருக்கும்போதே வருவார்கள். தூரத்தில் பெரிய பண்ணையாண்டபடியாக சரியான தூரத்தில் இருக்குது. இது மற்ற இதில் இருக்கிறது அங்கே போய் பார்த்து நான் காணையில் எல்லாத்தையும் கொண்டு இஞ்சி அடைச்சிருக்கிறார்கள். அதெல்லாம் கொஞ்சம் கிட்டே இருக்கும், எல்லாம் ஓடி வந்துடும் கண்ட உடனே. தூரத்தில் இருக்கிறபடியாக புல் கொஞ்சம் கொடுத்து ஓட வருவீங்க. டக்குன்னு கிட்ட புல் கொஞ்சம் கொண்டு காட்ட வர மாதிரி காணையில் பிள்ளை காட்டும்போது ஓடி வருவார்கள். சிறுவர்கள் கூட்டியது சின்னாக்களை கூட்டியது புல்லை கொடுக்க ஓடி சாப்பிடுவோம். பிள்ளைகளெல்லாம் தொட்டு பார்க்கலாம். கொஞ்சம் வேலியாக வந்துட்டேன், வெயிலும் இல்லை. அப்படியே எல்லாம் நாங்களே தான் நோண்டிருக்கலாம். இந்த இடத்துல தான் குதிரையெல்லாம் ஓடுறவ. இப்போ ஒரு தடவை இல்லை, இன்றைக்கி கிழமை நாளண்டபடியாக ஒரு தடவை இல்லை. இங்கே அங்காலெல்லாம் குதிரை எல்லாமே இது பார்க்க தெரியும் உங்களுக்கு. சாட்டர்டே சண்டேலாம் வந்தீங்களேண்டா இதில் சின்ன ஆக்கள் கூடுதலாக குதிரையோடைய பழவினோம். இதில் ட்ரெயின் பண்ணி கொண்டு இருப்பினோம். அந்த அங்கால குதிரையெல்லாம் நிற்கிது. அங்கால தெரியும் நினைக்கிறோம். அங்கால பார்க்க குதிரைகள் ஓடி பழகுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட இடம்.